தம்பிக்கு தான் ஃபோன் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இது? அந்த ஃபோன் பழைய மாடல்மா, இது லேட்டஸ்ட் மாடல் ஐஃபோன். இது எவ்வளவு? இனிஷியல் அமௌண்ட் 20,000, அப்புறம் மந்த்லி 4,000 இஎம்ஐ கட்டணும். சரி, இஎம்ஐ யாரு கட்டுவா? இது என்னம்மா கேள்வி? அவர்தான். அவருக்கு இதை கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண போறேன். புருஷனை கடங்காரன் ஆக்கிறதுல உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? என்னம்மா சொல்ற? புருஷன் சொத்து வாங்கும்போது பொண்டாட்டி பேர்ல வாங்குவாங்க, ஆனா கடை வாங்கும்போது தான் பேர்ல வாங்குவாங்க. அது ஏன் தெரியுமா உனக்கு? ஏன்னா பொண்டாட்டிய கடங்காரங்க யாரும் கேள்வி கேட்டக்கூடாதுன்றதுக்காக தான். இந்த போனை பார்த்த உடனே அவன் புருஷன் சந்தோஷப்படுவார் நான் நினைக்கிறேன். உன் முன்னாடி சந்தோஷப்படுற மாதிரி காட்டிக்கிட்டாலும் மாசம் மாசம் இஎம்ஐ கட்டும்போது கஷ்டம்தான் படுவார். இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாம் தேவைக்காக வாங்காம ஆடம்பரத்துக்காக வாங்கி இஎம்ஐ கட்டுறீங்க. அப்ப நான் அவருக்கு எதுவுமே வாங்கி கொடுக்க கூடாதா? வாங்கி கொடுக்கலாம். அவர் கொடுக்குற காசுல மிச்சம் பண்ணி அதுல ஒரு சின்ன பொருள் வாங்கி கொடுத்தா கூட அவர் சந்தோஷப்படுவார். இதை போய் கொடுத்துட்டு உன்னால என்ன பொருள் வாங்க முடியுமோ அதை வாங்கி கொடு. விரலுக்கு ஏத்த வீக்கமா வாழ கத்துக்கமா.